ஓம் சக்தி. சமுதாயத்தில் 9 பேர் தீயவர்கள், ஒருவன் நல்லவன். அந்த ஒருவனால் மழை பெய்கிறது, மற்றவர்களால் புயல் அடிக்கின்றது, அழிவு வருகிறது. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. குழந்தை வம்பு செய்யும், அடம் பிடிக்கும், அழும். தாய் உடனே அடிப்பதில்லை, பொறுமையை கடைப்பிடிக்கிறாள். அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. எல்லை மீறும்போது தாய் குழந்தையை அடிக்கிறாள். அதே போல நானும் நீங்கள் செய்யும் தவறுகளை பொறுத்தபடி இருக்கிறேன். என் பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. ஓம் சக்தி.